ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு லவ் ஆன் அ பிளேட். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே 4 சின்ன சைஸ் பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய பச்சை மிளகாய் எடுக்கிறீங்கன்னா 2 எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 20 சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்குறப்பவே 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இந்த அளவு நல்லா வெங்காயம் வதங்கினதும் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1/2 கிலோ அளவு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் சிக்கனில் நல்லா படுற மாதிரி கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம க்ளோஸ் பண்ணி 5 மினிட்ஸ் ஆகுது. சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. நம்ம எந்த தண்ணியும் சேர்க்கலை. இந்த தண்ணியெலாம் நல்லா வற்றி எண்ணெய் ரிலீஸ் ஆகி வந்ததும் நம்ம மசாலா சேர்த்து குக் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஆல்மோஸ்ட் தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ சிக்கன் நல்லா குக்காக இருக்குது. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் காரத்தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் எடுக்கிறீங்கன்னா 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தனியாத்தூள் 3/4 ஸ்பூன். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாத்தையும் சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த அளவு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடிட்டு ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே குக் பண்ணிக்கலாம். மசாலா சிக்கனில் ஒட்டுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதிலே ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி மறுபடியும் 2 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்பெஷலாக இந்த ரெசிபி தேங்காய் பால் ரசத்தோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Just so like a stranger, so far